வெல்கம் டு என்ஆர்ஜி ஹெல்த் கேர். நான் டாக்டர் அகிலா. இன்றைக்கி நம்ம இருமல் தும்மல் எதனால் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம நார்மலாக மூச்சுக்குழாயில் காற்று மட்டும் போயிட்டு வர்றப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதை தவிர டஸ்ட்டோ இல்லை கிருமிகள் ஜெர்ம்ஸோ இல்லை ஃபுட் பார்ட்டிகளோ அல்லது ஏதாவது வேறு ஃபாரின் பாடின்னு சொல்கிறது அது வாய் வழியாக இல்லை மூக்கு வழியாக தொண்டைக்கோ இல்லை உணவு குழாய்க்கோ பதிலாக மூச்சு குழாய்க்கோ போணுச்சுன்னா நமக்கு இருமல் வருது. இது எப்படி வருது அப்படின்னா மூக்கில் சின்ன சின்ன ஹேர் இருக்கும். அது நார்மலாக காற்றை வடிகட்டி அனுப்பும். அதில் தூசிகள் நிறைய இருந்ததுன்னா மூக்கில் சேர்றப்போ தான் நமக்கு தும்மல் வருது. அந்த தும்மல் மூலமாக மூக்கில் உள்ள அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடுது, தூசிகள்லாம். அதையும் தாண்டி உள்ளே போணுச்சுன்னா தொண்டைக்கு பின்னாடி பக்கத்துலேருந்து நமக்கு ஒரு சுரப்பி இருக்குது. அது ஒரு திக்காக ஒரு ஃப்ளூயிடை சுரக்கும். அதில் போய் ஒட்டிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அதுக்கு கீழே போகாமல் தடுக்குது. மூணாவது அதில் ரிசப்டார்னு ஒன்று இருக்குது. அந்த ரிசப்டார் சிக்னல் ஓகே இந்த மாதிரி வேறு ஃபாரின் பாடி நம்ம தொண்டைக்குள்ளே போயிடுச்சுன்னா அது பிரெயினுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜ் பிரெயின் ரெக்கக்னைஸ் பண்ணி அதை நம்மளை இரும வைக்கும். இரும வைக்கிறதுன்னு என்னன்னா செஸ்ட்டில் உள்ள மசில்ஸ் தசைகள்லாம் சுருங்கி அது நிறைய ப்ரெஷர் க்ரியேட் பண்ணி அது மூலமாக வெளியில் கொண்டு வருது. ஸோ இந்த மாதிரி ஃபாரின் டஸ்ட்டோ ஜெர்ம்ஸோ இருமுறை மூலமாக வெளியில் வந்துடுது. இதுதான் நார்மல் காஃப் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்கிறது. இது நம்மளே நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக உடம்புல உள்ள நேச்சுரலாக உள்ளது. ஸோ எப்போயாவது ஒரு தடவை இந்த மாதிரி தூசியில் போகிறப்ப இருமுறது, தொண்டையை கிளியர் பண்ணி தும்முறது அதெல்லாம் பரவாயில்ல. பட் தொடர்ந்து இருமல் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா அது எதனால் அப்படின்னு பார்க்கணும். நம்ம நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் இருமலுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும், அடுத்த வீடியோவில் எந்த மாதிரி இருமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக கவனிக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். என்ஆர்ஜி ஹெல்த் கேரை விசிட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.